தெற்கு வேல்ஸ் பகுதியில் நேற்று நள்ளிரவு 11:59 மணிக்கு திடீரென நில அதிர்வு ஏற்பட்டது. கட்டிடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் அடைக்கலம் தேடினர். ரோண்டா பள்ளத்தாக்கில் இருந்து 12 மைல் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 3.8 அலகுகளாக இது பதிவானது. தெற்கு வேல்ஸ் பகுதியில் அமைந்துள்ள அபர்காவென்னி, கிரிக் ஹோவல், லாங்கின்டேர், லான் ஓவர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. வீடுகள் குலுங்கியதால் பொதுமக்கள் வீதியில் உறைந்தனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்பட்டதாக தகவல் இல்லை. இதுகுறித்து பிளேனுக்கெவென் கிராமத்தை சேர்ந்த காத் வில்காஸ் என்ற பெண் ஸ்கை நியூஸ் அளித்த பேட்டியில், நிலநடுக்கம் ஏற்பட்டதை நான் உணர்ந்தேன். நிலநடுக்கத்தால் எங்கள் வீடு அதிர்ந்தது. அதிலும் சத்தமாக நில அதிர்வு ஏற்பட்டதால் அதை எங்களால் தெளிவாக உணர முடிந்தது. நிலநடுக்கம் ஏற்பட்ட மைய புள்ளியிலிருந்து நாங்கள் 5 கிலோமீட்டருக்கு அப்பால் வசிக்கிறோம். இருந்தாலும் எங்கள் கிராமம் முற்றிலும் நிலநடுக்கத்தை உணர்ந்தது. இந்த பகுதியில் பழமை வாய்ந்த நிலக்கரி சுரங்கம் அமைந்துள்ளது. இதன் காரணமாகவே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம் என்று அந்த பெண் கூறினார்.